ஓம் சரவணபவா. என் அன்பு பிள்ளையே, இந்த காணொளி நீ தேடி வந்ததல்ல, உன்னை நாடியே முருகன் அனுப்பிய அருள் செய்தி இது. இந்த நொடியில் உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான குரல் ஒலித்திருக்கலாம், என் வாழ்க்கை எப்போது மாறும், இந்த சோதனைகள் எப்போது முடியும் என்று. அதற்காகத்தான் முருகன் கூறுகிறார், பிள்ளையே, இன்னும் சிறிது நேரம் மட்டுமே நீ முடிவென்று நினைப்பது உன் வாழ்க்கையின் முடிவல்ல. நீ மனமாற சிரித்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது? உன் வேதனைகளை யாரிடமும் பகிர முடியாமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கி அழுத இரவுகள் எத்தனை? உலகம் அறியாத உன் கண்ணீரை முருகன் அறிந்திருக்கிறார், பிள்ளையே. உன் தலையணை மட்டும் உணர்ந்த அந்த வலியை அவர் வேல் கண்டிருக்கிறது. இன்று நீ நினைக்கலாம், நான் அதிர்ஷ்டமற்றவன், என் வாழ்க்கை இப்படித்தான், எனக்கு யாரும் மதிப்பு தருவதில்லை என்று. ஆனால் முருகன் சொல்கிறார், நீ தாழ்ந்தவன் அல்ல, உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு சிலருக்கு வேலை இழப்பு, சிலருக்கு வருமான தடைகள், சிலருக்கு திருமண தாமதம், சிலருக்கு உறவுகளில் விலகல். இதெல்லாம் தண்டனை அல்ல பிள்ளையே, இது உன் வாழ்க்கை மாறுவதற்கு முன் வரும் கடைசி கலக்கம். ஒரு மரமும் கூட பழம் தருவதற்கு முன் வெயிலையும் காற்றையும் தாங்கியே வளர்க்கிறது. அதுபோல நீ அனுபவிக்கும் வலி ஒருபோதும் வீணாகாது. முருகன் கூறுகிறார், நீ சோர்ந்து அமர்ந்த ஒவ்வொரு நாளிலும் நான் உன் அருகிலேயே இருந்தேன். உனக்கு தெரியாமலேயே பல மாற்றங்கள் உன் பக்கம் நகர ஆரம்பித்துவிட்டன. ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு சந்திப்பு, ஒரு தீர்மானம், அதுவே உன் வாழ்க்கையை புதிய திசைக்கு திருப்பப் போகிறது. இன்று நீ மனமாற ஓம் சரவணபவா என்று உச்சரித்தால் உன் மனம் இலகுவாகும், உன் பயம் விலகும், உன் பாதை தெளிவாகும். முருகன் உன்னை கைவிடவில்லை, உன்னை உருவாக்கவே இந்த நேரம் வரை காத்திருந்தார். இன்று இரவு அல்லது நாளை காலை ஒரு சிறிய விளக்கை ஏற்றி முருகன் திருவுருவின் முன் அமைதியாக அமர்ந்து 3 முறை ஓம் சரவணபவா என்று சொல்லி உன் உள்ளத்தில் இருக்கும் ஒரே ஒரு வேண்டுதலை அவரிடம் சமர்ப்பி வழி திறக்காமல் போகாது பிள்ளையே. இதுவே முருகன் அருள் வாக்கு. இந்த காணொளி உன் மனத்திற்கு சிறிதளவாவது ஆறுதலாக இருந்தால் கருத்து பெட்டியில் ஓம் முருகா என்று எழுதுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணு பிள்ளையே. நம்பிக்கைக்குள் முருகன் இருக்கிறார், யாம் இருக்க பயமேன். ஓம் சரவணபவா.